யாழவை பங்களோர் சம்பளருக்கு வணக்கம். பறவைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பறவைகள் நம்ம பார்க்க முடிஞ்சுது பொதுவான எல்லா இடத்துலையுமே. ஆனால் இப்போ வந்து அந்த பறவைகள் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக சிட்டுக்குருவிகள். ஏன்னு கேட்டிங்கன்னா செல்ஃபோன் டவர்ஸ். பறவைகள் அழிஞ்சு போகிறதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்க போகிறது இன்றைக்கி செல்ஃபோன் டவர்ஸ். ஆனால் செல்ஃபோன் டவர் மட்டும் காரணம் இல்லைங்க, மனிதர்களாகிய நம்மளும் காரணம். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாத்தையும் வெட்டிடுறோம். பறவைகள் எங்கே போய் தங்குவாங்க? ஸோ அவங்க தங்குறதுக்கு இடம் இல்லாமல் நிறைய பறவைகள் பசினாலையும் பட்டினாலும் இறந்து போயிடுறாங்க. இப்போது இன்றைக்கி சூழ்நிலையில் பறவைகளை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கும் மனிதர்களாகி நம்ம வந்து இருந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக தான் வந்து பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது. நமக்கு பறவைகள் சரணாலயம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் தான் வந்து ஞாபகத்துக்கு வருது. பட் வந்து அது வந்து எல்லாரும் போய் பார்க்கக்கூடிய தூரத்தில் இல்லை, ரொம்ப லாங்கில் இருக்குது, எல்லாரும் போக முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் நிறைய ஊரில் அந்த ஊருக்கு ஏற்றால் போல நிறைய பறவைகள் சரணாலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். எங்கேன்னா ஈரோடு பக்கத்தில் வெள்ளோடு அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பறவைகள் சரணாலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள் சரணாலயம் மட்டும் இல்லாமல் உள்ள மிகப்பெரிய ஏரி ஒன்று வச்சிருக்காங்க. பார்த்தா கடல் மாதிரி காட்சி இருக்குது. உள்ள பழைய காஞ்ச மரங்கள்லாம் இருக்குது. பார்த்தா ஒரு டெரர் இது கொடுக்கும். ஆனால் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்து ரொம்ப நிறையாவே வச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய சரணாலயமாக அமைச்சிருக்காங்க. நிறைய அற்புதமான பறவைகள் இருக்குது. ரொம்ப நல்ல ஒரு இயற்கை சூழல் நிறைஞ்ச ஒரு சூழ்நிலையில வந்து அமைச்சிருக்காங்க. உள்ள என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் நம்ம பார்த்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சரணாலயத்துக்கு முன்னாடி வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 வீலர் பார்க்கிங் அண்ட் பார்த்தீங்கன்னா வெல்லோடு பேர்ட் சாங்சுவரி இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம நாவல் பல மரம் தான் நம்மளை வந்து முன்னாடி வரவேற்குது. அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா முன்னாடி செவத்தில் நிறைய ஆர்ட் பயங்கரமாக போட்டிருக்காங்க. அழகான ஒரு ஆர்ட் இது. அண்டு முன்னாடி என்ட்ரன்ஸ் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அங்கே டிக்கெட் கொடுக்குற கவுண்டரே பாருங்களேன், கொக்கா நாரையான்னு தெரியல, அதை அப்படியே பண்ணி வச்சுருக்காங்க சிற்பமாக. சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல வரவேற்பு இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரண்ட் பேஜ் தான் நம்ம வந்திருக்கோம். டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டு இன்னும் டீட்டெயிலாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம் வாங்க. அவ்வளோதாங்க போகும். உள்ள அந்த பார்க்குள்ள போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த செவத்துலேயே பார்த்தீங்கன்னா பறவையினுடைய ஓவியம் கிடையாது, ஆர்ட். ரொம்ப அழகாக தத்ரூபமாக இருக்கிற மாதிரி செதுக்கி அதை பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 அற்புதமாகவும் நேச்சுரலாகவும் இருக்குது. ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு ரகங்கள். பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாவல் பழ மரம் வந்து ரொம்ப நிறையா இருக்குங்க. நான் எதுவும் முன்னாடி வாசல் 1-2 இருக்குன்னு நினச்சேன். ஆனால் உள்ளே இருக்கிறது பூரா நாவல் பழ மரமாக இருக்குது. ஆனால் பழம் தான் பார்த்தா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, கடுகு மாதிரி இருக்குது. இப்போ நாவல் பழமானு சந்தேகமாக இருக்குது. நான் பொறிச்சு சாப்பிட்டோம். நாவல் பழம் தான் சூப்பராக இருக்குது. அண்ட் அதை தாண்டி நம்ம உள்ளே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பார்க் வச்சுருக்காங்க. நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கக்கூடிய செடிகள் இருக்குது, நிறைய பட்டர்ஃப்ளை இருக்குது. பாருங்களேன், நம்ம சின்ன வயசில் இந்த பட்டாம்பூச்சிகளை பிடிச்சி நூலில் கட்டி விளையாண்டு அவங்களை துன்புறுத்துகிற காலம்லாம் உண்டு. அதெல்லாம் ஒரு அழகான நினைவுகள். ஆனால் அப்படியெல்லாம் நீ பண்ணாதீங்க. பட்டர்ஃப்ளை அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு உயிரினம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். நிறையா இருந்துச்சு, இப்போ நாங்கள் வரதை பார்த்துட்டு ஓடிச்சிடலாம். இதில் ராஜா ராணிலாம் வேறு நம்ம சொல்லி விளையாடுவோம். ஞாபகம் இருக்கான்னு தெரியல. 90s கிட்ஸுக்கு கண்டிப்பாக அது ஞாபகம் இருக்கும். ராஜா பட்டர்ஃப்ளை, ராணி பட்டர்ஃப்ளை. இந்த பிளாக்காக இருக்கிறது ராஜான்னு சொல்லுவோம், இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது ராணின்னு சொல்லுவோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி டேங்க் இருக்கக்கூடிய செவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளை அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த மொட்டா உருவான இதிலேருந்து அது பட்டர்ஃப்ளை ஆகிற வரைக்கும் அதனுடைய வளர்ச்சி முறையை வந்து அழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க.
இது நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம் 7th 8thலேயே வந்து இதெல்லாம் படிச்சிருப்போம். இப்போ மறந்துருக்கலாம், மேபி 90s கிட்ஸ்க்கு நல்லாவே தெரியும். அதனுடைய வளர்ச்சி முறை அப்படிங்கிறது ரொம்ப அசாத்தியமான ஒன்றா இருக்கும். லேசாக ஒரு சின்ன ஒரு கூட்டுக்குள்ளே இதாகி அது பட்டர்ஃப்ளை உருவாகுது அப்படிங்கிறது நம்ப முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு நான்லாம் படிக்கும்போது. ஆனால் வளர்ந்து அது பட்டர்ஃப்ளை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய அழகு அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இந்த இடம் ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை தான் இருக்குது. அதுக்கான ஒரு பராமரிப்புங்கிறது அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நிறையா பூக்கள் இருக்கக்கூடிய செடிகள், பட்டர்ஃப்ளைக்கு என்ன மாதிரியான செடிகள்லாம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான செடிகளில் மட்டும் இந்த இடத்துல வளர்த்தி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்த விட்டு அந்த பட்டர்ஃப்ளைஸ் வந்து போகிறதே கிடையாது. அதை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா இங்கே ஒரு சின்ன பார்க்கு செட்டப் மாதிரி இருக்குது. ஒரு ஃபேமிலியாக வந்தோம் அப்படின்னா விளையாடுறதுக்கோ, குழந்தைங்களுக்கு கூட விளையாடுறதுக்கு, அதெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல இடம் இருக்குது. இதுக்கடுத்து நம்ம போனோம் அப்படின்னா ஏரிக்கரை, அந்த ஏரிக்கரையில் அப்படியே போனோம்னா அந்த ஏரியை சுற்றி வர பிளேஸ் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து அதெல்லாம் பார்க்கலாம் என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படின்றத. ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நிறைய மூங்கில் மரங்கள் இருக்குது, நிறைய மரங்கள் இருக்குது. ஒரு அடர் வனம் மாதிரி தான் இந்த இடத்த உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஒரு காடுகள் உருவாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம எவ்வளோ தான் மரம் வளர்க்கலாம் அழகுக்காக, வீட்டில் தேவைக்காம மரம் வந்து வளர்க்கலாம். ஆனால் வந்து காடுகள் அப்படிங்கிறத உருவாக்குறது மனிதர்களால் முடியவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு செட்டப் தான் இங்கே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு காடு மாதிரி தான் இருக்குது. நான் ரொம்ப நீட் பண்ணி கூட்டி அப்படியே மொழிவெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா அந்த ஒரு காடு மாதிரி செட்டப் வராது, அந்த நேச்சுரல் ஃபீல் வராது. பட் இங்கே அந்த நேச்சுரல் ஃபீல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறையா ஃபேமிலிஸ் பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம அந்த ஏரிக்கரைக்கு போகிறதுக்கான பாதை நல்லாயிருக்கு. பழைய செட்டப்பில் கருங்கல் பதிச்சு, கருங்கல் இதே பார்க்க முடியல. இதில் வெறுங்காலம் நடந்தால் ரொம்ப நல்லதுங்க இந்த கருங்கல்ல. அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக ஒரு பாசனம் இருக்குது, நீர் பாசனம். ஸோ அதுக்கு கடந்து போகிறதுக்கு ஒரு குட்டி பாலம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஏரியினுடைய ஃபுல் வியூ நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அற்புதமாக தெரியும். இந்த ஏரியினுடைய பரப்பளவு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 200 ஏக்கரா சொல்கிறாங்க. 200 ஏக்கராங்கிறது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு யோசிச்சு பார்த்துங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு எனக்கு வந்து ஒரு குட்டி கடல் மாதிரியான ஒரு ஃபீல் தான் கொடுக்குது. ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பறவைலாம் பறந்துட்டு பாருங்களேன். ஸோ நிறைய பறவைகளும் இருக்கிறது. இங்கே வந்து ஏரி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப அசுத்தமான ஏரி வந்து ரொம்ப அழகாக பராமரிச்சுட்ருக்குறாங்க. கிட்டத்தட்ட 200 ஏக்கரா அப்படிங்கிறது நீங்கள் சுற்றி வர்றதுக்கு தோராயமாக 5.5 6 கிலோமீட்டர் ஆயிடுது. நான் இன்னும் 1 கிலோமீட்டர் கூட வரல. 6 கிலோமீட்டர் எப்போ சுற்ற போகிறேன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வியூ பண்ணி காமிச்சிடுறோம். இப்போ ஏரியில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பாதி வரைக்கும் போயிட்டு மூச்சு வாங்க திரும்பி போட்டலில் வந்துட்டோம். இப்போ அடுத்த பகுதி போக போகிறோம். அடுத்த ஆஃப் இந்த பக்கம் எப்படி போய்க்கலாம் அப்படின்ட்டு. இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய தாமரை மலர்கள் வந்து வளர்ந்துருக்குது. அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி டெரர் பீஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டெரர் ஃபீல் கொடுக்கக்கூடிய காய்ந்த மரங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இன்னொரு நேரம் பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் தான் வந்து நிறைய பறவைகள் இருந்தது. இப்போ நாங்கள் வந்து பார்த்துட்டு பறந்துச்சு உள்ளே போயிட்டாங்க. ஸோ நம்ம அந்த பக்கம் போய் அதை ஷூட் பண்ணி காட்டுறோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடம் அமைச்சிருக்குது. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பராமரிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய நீர்த்தேக்கம், இங்கே ஒரு நீர்த்தேக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பக்கம் ஒரு நீர்த்தேக்கம் இருக்குது. நிறைய நீர்த்தேக்கம் வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு இயற்கை சூழல் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. வாங்க இன்னும் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நிறைய வந்து மரங்கள் வச்சுருக்காங்க. நிறைய வந்து நாவல் மரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. புங்க மரம், வேப்ப மரம், அதே மாதிரி வந்தீங்கன்னா மூங்கில் மரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய மூலிகை சார்ந்த மரங்கள் வந்து நிறைய வச்சுருக்காங்க. மூங்கில் மரம் அப்படிங்கிறது ரொம்பவே நிறையா இருக்குது. இந்த ஏரி சுற்றி வர இடங்கள் நிறையாவே இருக்குது. மரங்களில் வந்து அதிக ஆக்சிஜன் வெளியேற்றக்கூடியது அப்படிங்கிறது வந்து மூங்கில் மரம் தான். ஸோ நம்ம எல்லாருடைய வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இடம் இருந்தால் ஒரு 2 மூங்கில் மரமாக வைங்க. சுவாச பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாமல் போகும். ஓகேவா, வைக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஏரியா வந்து இந்த பறவை சரணாலயத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இன்னும் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து இங்கே நிறையாவே இருக்குது. ஆனால் எதையுமே எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஃபுல்ஃபில்லாக வந்து இந்த வீடியோவில் காட்ட விரும்பல. ஏன்னா நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து நிறையாவே இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் வீடியோலேயே பார்த்துட்டீங்க அப்படின்னா இங்கே வரும்போது உங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். வீடியோ வந்து உங்களுக்கு என்ன இங்கே இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம். நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோட வாங்க, லீவ் டேஸில் குழந்தைகளை கூட்டிகிட்டு ஒய்ஃபோட வாங்க, ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோட வாங்க, ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்ல விசேஷ நாட்களில் வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ரிலாக்ஸாக வந்து நீங்கள் வந்து இயற்கையை ரசிச்சுட்டு பறவைகளை ரசிச்சுட்டு போகக்கூடிய இடமா இருக்குது. அதோட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பறவைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கையில் முக்கியமான அங்கமாக இருக்குதுங்க. பறவைகள் இல்லை அப்படின்னா மனிதர்களான நம்ம வந்து வாழவே முடியாது. ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா காடுகளை உருவாக்குனது பறவைகள் மட்டும்தாங்க, மனிதர்கள் கிடையாது. இன்றைக்கி நமக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வு வந்து மழை இல்லை, தண்ணீர் இல்லை அப்படிங்கிறதுக்காக மரம் வந்து இப்போ நிறையா நட்டுட்டு இருக்கிறோம். அது உண்மையும் கூட. ஆனால் எவ்வளோதான் நீங்களும் நானும் வந்து மரம் நட்டு வச்சாலுமே ஒரு காட்டை உருவாக்க முடியாதுங்க. ஒரு மனிதனால் ஒரு காட்டை உருவாக்கவே முடியாது, சாத்தியமே கிடையாது. காடை உருவாக்குறது பறவைகள் மட்டும்தாங்க. பறவைகளோட எச்சம் தான் காடாக உருவாகுது. விலங்குகளுடைய எச்சம் தான் வந்து
காடாக மாறுது. நிறைய மலர்களுக்கும் மரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறத நடக்க வைக்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம பறவைகள் தான். ஸோ பறவைகள் இல்லை அப்படின்னா காடுகள் இல்லைன்னா நமக்கு தண்ணீர் இல்லை, காற்று இல்லை, நம்மளும் இருக்க மாட்டோம். இந்த பூமியே அழிஞ்சு போயிடும், சுடுகாடாக மாறிடும். ஸோ பறவைகளை காக்க வேண்டியது நம்மளுடைய அத்தியாய கடமையாக இருக்குது. கண்டிப்பாக பறவைகளை வந்து கொல்ல வேண்டாம். எங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம ரஜினி சார் படத்தில் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து பறவைகளுக்கு பெருசாக எதுவும் பண்ண வேண்டாம். வெயில் காலங்களில் நீங்கள் வெளியில் வந்து ஒரு சின்ன தொட்டியில் ஒரு டப்பாவில் வந்து தண்ணீர் வைங்க, ஒரு சின்ன அரிசிகள் போட்டு வைங்க. அதுவே வந்து அந்த பறவைகளுக்கு வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும். மரங்களை வந்து தயவு செஞ்சு வெட்டாதீங்க. இந்த மாதிரியான ஒரு காடுகள் நிறைந்த ஒரு தேசத்தை உருவாக்கணும்னா தான் வந்து இயற்கை சூழல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாதுகாக்கப்படும். இயற்கையை பாதுகாக்காமல் நாட்டு மக்கள் வந்து நல்லா இருக்கவே முடியாதுங்க. அது வந்து ரொம்ப தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தோட வந்துட்டு நான் வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு திருக்குறள் நம்ம நிறைய திருக்குறள் கேட்டிருப்போம். அது மாதிரி இப்போ ஒரு திருக்குறள் சொல்லிடுறேன். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த திருக்குறள் வந்து ரொம்பவே யதார்த்தமாக எல்லாருமே கேட்டிருக்கக்கூடிய ஒரு திருக்குறள் படிச்சிருப்போம். என்னுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வலி வந்து கொஞ்சம் நேரத்தில் போயிடும். ஒருத்தனை தீயால் சுட்டுட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து கொஞ்சம் காலத்தில் ஆறி போயிடும். ஆனால் நம்ம பேசக்கூடிய கொடிய வார்த்தையை அவங்கள மனசை புண்படுத்திச்சு அப்படின்னா அவங்க சாகும் வரை அந்த வார்த்தையினுடைய வலி வந்து மறக்கவே மறக்காதுங்க. ஸோ தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நல்ல வார்த்தைகளை பேசும், பிறரை வந்து புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேச வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட். தேங்க்யூ.